ஹாய் காய்ஸ், வெல்கம் டு எயிட்டி கிரேசி மியூசிக். இன்னைக்கு நம்ம எல்ஜி வாஷிங் மிஷினுடைய அதோடைய யூசேஜ் பற்றியும் அதோடைய ரிவ்யூ பற்றி பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஷோரூமில் 21,500 வாங்கணும். இதே நீங்கள் அமேசானில் பார்த்தீங்கன்னா 22,000 இருக்கும். ஷோரூமில் 500. வாஷிங் மிஷினுடைய அதோடைய இன்ஸ்டாலேஷனும் அதோடைய ப்ராசஸும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாஷிங் மிஷின் ஃபிட் பண்ணுறதுக்கு அந்த ஒரு டேப் வந்து அதுக்கு கரெக்டான டேப் வேணும். அதுக்குன்னே தனி டேப் இருக்குது. கடையில் போய்ட்டு வாஷிங் மிஷின் டேப் கேட்டால் அதுக்கு தனி டேப் தருவாங்க. ஏன்னா அந்த டேப்பில் தான் இந்த வாஷிங் மிஷினுடைய டேப்பை வந்து அதோடைய பைப் வந்து ஃபிட் பண்ண முடியும். அப்போ தான் தண்ணி லீக்கேஜ் ஆகாது இருக்கும். அதுக்கப்புறம் அதோடைய தண்ணியுடைய ஃபோர்ஸ் வந்து அதிகமாக இருக்கணும். இதில் வந்து ஜெட் ஸ்ப்ரேன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்ட்ரா ஃபியூச்சர் இருக்குது. ஜெட் ஸ்ப்ரே இந்த வாஷிங் மிஷின் ரைட் ஹேண்ட் சைடு மேலே பார்க்கலாம், ப்ளூ கலரில் இருக்கும். தண்ணியுடைய ஸ்பீட் அதிகமாக இருந்தால் தான் அது ஃபோர்ஸில் துணியுடைய அழுக்கெல்லாம் தான் ஈஸியாக போகும். இந்த பாக்ஸில் தான் நம்ம ஏரியல் துணி பவுட்ரு, சர்ஃபெக்சல் துணி போட்டு துணிலாம் போடலாம். இந்த பாக்ஸில் போட்டுட்டு ரைட் ஹேண்ட் சைடில் ட்ரம்மில் வந்து கம்ஃபர்ட் போட்டுக்கலாம். எவ்வளோ கம்ஃபர்ட் வேணுமோ அது அந்த லிக்விடை தண்ணியை ஊற்றி தண்ணியில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி ரைட் ஹேண்ட் சைடு கொஞ்சம் ஊற்றிக்கலாம். மேக்ஸிமம் ஒரு 15-20 கிளாத் போடலாம். நார்மலான கிளாத் போடலாம். இதில் வந்து பெட்ஷீட்டு அந்த மாதிரி ஹார்டான கிளாத் தனியாக போட்டுக்கணும். நார்மலான துணி மட்டும் இதில் போடணும். அந்த அந்த ஹோல்ஸ் இருக்குல்ல, இந்த ஹோல்ஸ் தான் வந்து அந்த கம்ஃபர்ட் ஊற்றுற இடம். அதில் கம்ஃபர்ட் மிக்ஸ் பண்ணி அதில் ஊற்றிடணும். கம்ஃபர்ட் ஊற்றிட்டு பார்த்து ஜஸ்ட் அந்த அந்த டோரை வந்து புஷ் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் தள்ளி விட்டால் போதும், அதுவாக வந்து க்ளோஸ் பண்ணிக்கும். புஷ் பண்ணால் அந்த டோர் வந்து உடஞ்சிடும். ஜஸ்ட் தள்ளி விட்டால் போதும், தானாகவே வந்து அது மூடிக்கும். இந்த வாஷிங் மிஷினில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. கிளாத்துக்கு தகுந்த மாதிரி டைம் செட் பண்ணிக்கலாம். எந்த கிளாத் போனதுக்கு தகுந்த மாதிரி டைம் செட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணாதவங்களுக்கு ஜஸ்ட் ரெண்டு பட்டன் ப்ரெஸ் பண்ணால் போதும். ஜஸ்ட்டு பவர் பட்டனு ஸ்டார்டிங்கில் பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு ஸ்டார்ட்னு கொடுத்தா போதும். அதுவாக சென்ஸ் பண்ணிவிட்டு எவ்வளோ கிளாத் இருக்கோ அதுவாக சென்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த டைமர் அது செட் பண்ணிக்கும். இப்போ ஒரு 10 துணி இருந்தால் அதுக்கு தகுந்த டைமர் செட் பண்ணிக்கும். இதே ஒரு 20 துணி இருந்தால் அதுக்கு தகுந்த தனி டைம் செட் பண்ணிக்கும். நம்ம டைமர் எதுவுமே செட் பண்ண தேவையில்ல. டைமர் எந்த கிளாத்து எதுவுமே செட் பண்ண தேவையில்ல. எந்த ஆப்ஷன்ஸுமே செட் பண்ண தேவையில்ல. இப்போ ஜஸ்ட் நான் ஆன் பண்ணிட்டேன். இப்போ அதுவாக சென்ஸ் பண்ணுது பாருங்க. ஒரு 2 நிமிஷம் சென்ஸ் பண்ணும். சென்ஸ் பண்ணிவிட்டு அதுவாக டைம் செட் பண்ணி அதுவாக ரன் பண்ணும். ஜஸ்ட்டு ஸ்டார்ட் பட்டனு ப்ரெஸ் பண்ணால் போதும். பவர் பட்டன், ஸ்டார்ட் பட்டன் ரெண்டு பட்டன் தான். இப்போ அதான் சென்ஸ் பண்ணுது பாருங்க. இப்போ சென்ஸ் பண்ணிட்டு அதுவாக டைம் சொல்லும். அது சென்ஸ் பண்ணி டைம் காமிச்சிடுச்சு 36 நிமிஷம். இதே அதிகமான துணியாக இருந்தால் கொஞ்சம் டைம் அதிகமாக காமிக்கும். கம்மியான துணி இருந்தால் கம்மியான டைம் காமிக்கும். 36 நிமிஷத்தில் பாதியாக டிவைட் பண்ணிக்கும். பாதியாக டிவைட் பண்ணி ஃபஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் ஒரு முறை துணி துவைச்சிட்டு தண்ணியெல்லாம் வெளியே ஏற்றிடும். மறுபடியும் செகண்ட் ஹாஃபில் துணி துவைச்சிட்டு தண்ணியை வெளியே ஏற்றும். அதுவாக துணி துவைச்சி அதுவாக தண்ணியை ட்ரை பண்ணி கொடுத்துரும். ஜஸ்ட் நம்ம அந்த கடைசியாக துணியை எடுத்து காய மட்டும் வச்சா போதும். அது பொய்யலன்னு தேவையில்ல. தண்ணி ஃபில் ஆகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் தேவைப்படும். தண்ணியுடைய ஸ்பீடு அதிகமாக இருந்தால் தான் அந்த ஜெட் ஸ்ப்ரேயில் வந்து தண்ணி வேகமாக ஃபோர்ஸ் அடிக்கும். எங்களுடைய டேப் வந்து தண்ணிக்கு ஸ்லோவாக தான் வருது. அதால் வந்து ஜெட் ஸ்ப்ரே வந்து அதிகமாக அடிக்கலை, நார்மலாக தான் வரும். இதில் இருக்கிற ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்கள்.
இல்லை ஹை, லோ, மீடியம்லாம் இருக்கும். ரெயின்ஸு, வாட்டர் லெவலு எல்லாமே நம்ம மேனுவலாகவும் செட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது ஆட்டோமேட்டிக்காக டிவைட் பண்ணி 35 நிமிஷம் காமிக்குது. நமக்கு வேணும்னா டைம் தனியாக செட் பண்ணிக்கலாம். இவ்வளோ நேரம் தான் டைம் போகணும் அப்படின்னு செட் பண்ணிக்கலாம். வாட்டர் லெவல் செட் பண்ணிக்கலாம். மேனுவலாகவும் செட் பண்ணிக்கலாம். மேனுவலாக செட் பண்ணால் துணியோடைய ஐக்கு போகுமான்னு தெரியாது. ஏன்னா லோ வச்சுட்டு அதிகமான துணி வச்சுட்டா துணி போட்டால் அதுலேயே ஐக்கு போகாது. சம்டைம் நம்ம வந்து இந்த ஷர்ட்டோடைய காலர் வந்து நம்மளே வந்து தனியாக துவைச்சிட்டு தான் உள்ளே போடணும். ஏன்னா அதெல்லாம் துணி வாஷிங் மிஷின் வந்து ஷர்ட்டு காலர் வந்து கரெக்டாக ஐக்கு போகாது. அதெல்லாம் தனியாக துவைச்சி தான் மூடி வாஷிங் மிஷினில் போடணும். அப்போ தான் அது ஐக்கு போகும், ஐக்கு போகாது. வாஷிங் மிஷின் ஸ்டார்ட் ஆச்சு பாருங்கள். ட்ரம்மை சுற்றுறது பாருங்கள். ஜெட் ஸ்ப்ரே பாருங்கள். ஜெட் ஸ்ப்ரே ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது. இதே தண்ணியோடைய ஸ்பீடு அதிகமாக இருந்துச்சுன்னா ஜெட் ஸ்ப்ரே டேங்க் வாஷிங் மிஷின் தண்ணி வெளியே போகும்போது அதோடைய பைப்பை வந்து கீழே தான் டவுனில் தான் போகும். மேலே ஏறி போகிற மாரி தண்ணி போகாது. இப்படி போகிற மாதிரி பைப் செட் பண்ணால் தண்ணி அப்படியே ஸ்டாக் ஆகி பிளாக் ஆகிடும். அதே சமயம் வாஷிங் மிஷின் வந்து கீழே அட்டை செட் பண்ணக்கூடாது. சிம்பிளாக எடுக்கணும். மிஷின் அப்படியே வைக்கணும். வைப்ரேட் ஆகும். மிஷின் வைப்ரேட் ஆகும். வைப்ரேஷனாக ஒன்று அஃபெக்ட் ஆகும்னு சொன்னாங்க. சிம்பிளாக வாஷிங் மிஷினை ப்ளைன் ப்ளேஸில் வச்சு நம்ம வச்சா போதும். அதே சமயம் அவுட்லெட் போட்டு வெளியே போட்டு தண்ணி போட்டு வெளியே போகிறதுக்கு அதுக்கு தண்ணி பார்த்து வாஷிங் மிஷினுடைய அவுட்லெட் பாருங்கள். அவுட்லெட் போகும்போது அது கீழே டவுனில் தான் போகணும். மேலே ஏறி போகிற மாதிரி போச்சுன்னா தண்ணி ஸ்டக் ஆகிடும். அந்த நேரம் தோட்டத்துக்கு திரும்பி வர மாதிரி செட் பண்ணிட்டோம். பாருங்கள், ஃபஸ்ட் ஹாஃபில் துணி துவைச்சிட்டு தண்ணியை வெளியே விட்டுருவோம். மறுபடியும் தண்ணி எடுத்து தண்ணியை ஃபில் பண்ணி மறுபடியும் கடைசியாக துணி துவைச்சி மறுபடியும் தண்ணி வெளியே ஊற்றுவோம். ஸோ 2 வாட்டி பண்ணோம். இதில் இருக்கிற ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்கள். இந்த டர்போ வாஷ்னு இருக்கும். ஸோ மந்த்லி ஒன்ஸ் வந்து இந்த டர்போ வாஷ் அதுக்கும் தனியாக துணி பவுடர் இருக்குது. அதை போட்டு வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணணும். மந்த்லி 2 க்ளீன் பண்ணணும். நீங்கள் வந்து அமேசான் ஆர்டர் பண்ணாலும் சரி, ஷோரூமில் போயிட்டு சரி, இன்ஸ்டாலேஷன் வந்து அவங்களே வந்து பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதுக்கான ப்ளேஸ் கரெக்டாக நம்ம செட்டப் பண்ணோம். டேப்பு, அப்புறம் தண்ணி வெளியே போகிறதுக்கு அவுட்லெட் வெளியே போகிறதுக்கு கரெக்டான ஸ்பேஸ் இருந்தால் போதும். இப்போ வாஷிங் முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து ஜஸ்ட்டு ஸ்பின் ஆகிட்டு அதுக்கு தண்ணியெல்லாம் ஃபஸ்ட் வெளியே எடுத்தோம். ஃபஸ்ட் வாஷ் ஆகிட்டு செகண்ட் வாட்டி மறுபடியும் வாஷ் ஆகும்.
அதுவும் நான் காமிக்கிறேன். அது காமிச்சது பார்த்து கடைசியாக அவுட்புட் எப்படி வருது, துணி துவைச்சது பார்த்து எப்படி துணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஸோ அது வரைக்கும் ப்ராசஸ் பண்ண தெரிஞ்சுட்டு பாருங்கள். இப்போ வந்து செகண்ட் டைம் ஸ்டார்ட் ஆச்சு. செகண்ட் டைம் தண்ணி முடியும் ஃபில் ஆகிட்டு, செகண்ட் டைம் தண்ணி ஃபில் ஆகுது. செகண்ட் டைம் ஃபில் ஆகி முடியும் துணி துவைச்சிட்டு மறுபடியும் கடைசியாக தண்ணி வெளியே ஏற்றும். வெளியே ஏற்றிட்டு முடியும் ஸ்பின் ஆகிட்டு அந்த தண்ணி எல்லாம் வெளியே ஏற்றிட்டோம். சுத்தமாக ஃபுல்லாக தண்ணி எதுவுமே இருக்காது, ட்ரையாக இருக்கும். அது அவுட்புட் பார்க்கலாம். அது 15 மினிட்ஸ் கழிச்சு 10 மட்டும் வந்து அவுட்புட் பார்க்கலாம். எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்குது. செகண்ட் டைம் தண்ணி வெளியே போயிடுச்சு. இப்போ உள்ள இருக்கிற தண்ணி ஃபுல்லாக வெளியே ட்ரை பண்ணிவிட்டு அது காய வைக்க ட்ரை பண்ணுது. இப்போ இன்னும் ஒரு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். நீங்களே பாருங்கள் அவுட்புட் எப்படி இருக்குதுன்னு. ஃபினிஷ் ஆகி பார்த்து ஒரு பீப் சவுண்டு வரும், ஒரு மியூசிக் மாதிரி வரும். அது வந்துச்சுன்னா முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். அது வாஷிங் மிஷின் ஓப்பன் பண்ணி எடுத்து டேரெக்டாக திரும்ப காய வைக்க வேண்டியதான். ஆல்மோஸ்ட் ஸ்பெண்ட் முடிஞ்சிச்சு. இன்னும் கிட்ட 60 செகண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன்.
முடிஞ்சிச்சு, எண்டுன்னு வந்துருச்சு. இப்போ வாஷிங் மிஷின் ஓப்பன் பண்ணி அந்த துணி எப்படி இருக்கு மட்டும் பாருங்க. ஆல்ரெடி அது புழிஞ்சு வச்ச மாதிரி தான் இருக்கும். நம்ம டேரெக்டாக துணி காய வச்சா மட்டும் போதும். இப்போ ட்ரையாக இருக்குது பாருங்க. இப்போ சுத்தமாக தண்ணியே இல்லை, ஜஸ்ட்டு காய வச்சா போதும். ஈரமே சுத்தமாக ஈரமாக இருக்காது. ஜஸ்ட் டேரெக்டாக துணி காய வச்சா மட்டும் போதும். இதுதான் காய்ஸ் குட். ஓகே காய்ஸ், இதுதான் வாஷிங் மிஷின் யூசேஜ், அது ரிவ்யூ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.